இன்னைக்கு வந்து ஒரு கோஸ்ட் வீடியோ தான். நிறைய பேர் மர்மமான உருவத்தை பார்த்துருக்கேன், காமிக்கிறேன் போகிற வழியில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேர் மர்மமான உருவம் பார்த்துன்றாங்க. போதுமாடா போதும் விடு டே நிறுத்திடலாமா? என்ன உள்ளே போக முடியாதா? கம்முனரா சத்தம் கேட்குது, நல்லா நோட் பண்ணி பாருங்க. கொலுசு சத்தம் கேட்குது. கேட்குது இல்லை தலை? கேட்குது. எந்த இடத்துல சுற்றி எங்கேயோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. ஆனால் கொலுசு சட்டம் மட்டும் இப்படி தெரிஞ்சால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் கொலுசு மட்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் யாரோ கத்துற சவுண்ட் தான் கேட்குது. கொலுசு சத்தம் மட்டும் ரொம்ப ஹாரராக கேட்குது. என்ன இருக்குன்னு டார்ச் ஏறா அங்கறா டேய், அங்கே பாடுறா டேய், ஏதோ இருக்குடா டேய், அங்கே பாடுறா டேய். ஆமாண்டா டேய், அங்கே போகுதுடா இருடா டேய். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல இப்போ ஏதோ இருந்துச்சு பா, எவ்வளோ வேணும். பார்த்து பயந்ததான் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்தாண்ட நாங்கள் ஏதோ பார்த்தோம். இந்த இடத்த விட்டு போகலான்னு தான் பார்த்தோம். பட் பார்த்தீங்களா ஏதோ கத்துற மாதிரிலாம் கொலுசு சவுண்டு தான் அதிகமாக கேட்குது. சுற்றி ஏதோ ஒரு பூச்சி கத்துது. பூச்சி தண்டா அது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பிக் பண்ணுறேன். இந்த ஆப் நீக்ரோஃபோனிக் சவுண்ட் கரெக்டாக போடுறோம்.